ஸோ எல்லோரும் அலர்ஜிக் ரைனைட்டிஸ்னால் ஒரு சிம்பிள் ப்ராப்ளம் தான் நினச்சிட்ருப்போம். ஆனால் அப்படி இல்லை. ஒரு எஸ்பெஷலி ரொம்ப சிவியர் அலர்ஜிக் ரைனைட்டிஸ் இருக்க பேஷண்ட்ஸை கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது. ஸோ உங்களுக்கு வந்து நினச்சி பாருங்கள், கண்டினியூஸாக தும்மல் இருந்துக்கிட்டே இருக்குது, ரன்னிங் நோஸ் இருந்துக்கிட்டே இருக்குது, மூக்கு ஒழுகிட்டே இருக்குது அப்படின்னா உங்களால் ஒரு ஸ்மெல் பண்ண முடியாது. ஸ்மெல் சரியாக பண்ண முடியலன்னா உங்களோட சாப்பாடை கூட நம்ம சரியாக டேஸ்ட் பண்ண முடியாது. அண்ட் உங்களோட ஏதோ ஒரு இன்ட்ரிகேட் ஃபைன் ஒர்க் பண்ணுறீங்கன்னா மூக்கில் தும்மலோ ரன்னிங் நோஸோ இருக்கும்போது உங்களோட ஒர்க்கை வந்து நீங்கள் பண்ண முடியாது. அப்போ இதனால் உங்களோட வேலையை ஒழுங்காக பண்ண முடியாது. சில்ட்ரன்ஸ்க்கு வந்து அவங்க ஸ்கூல் போக முடியாது, அடிக்கடி லீவ் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இதனால் வந்து என்னென்னா ஒரு ஹியூமனோட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி வந்து ரொம்ப குறைஞ்சி போயிடும். அப்போது அதனால் வந்து அலர்ஜிக் ரைனைட்டிஸ்க்கான ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப அவசியமாகுது.